அத்தியாயத்தோட தலைப்பு யார் சொல்றீங்க? நேத்து நம்ம பார்த்த சாங்கிய யோகம். சாங்கிய யோகம். ஓகே, பிரபுபாதர் என்ன தலைப்பு கொடுத்திருக்காரு அதுக்கு? பிரபுபாதர் கொடுத்த அத்தியாயத்தோட தலைப்பு என்ன? கீதையின் உட்பொருள் சுருக்கம். ஹரே கிருஷ்ணா. சூப்பர் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, நான் இப்போ ஸ்க்ரீன் ஷேர் பண்ணுறேன், அது தெரியுதான் சொல்லுங்க. ஓகே, நேற்று என்னென்னலாம் பார்த்தோம் சொல்லுங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. சரி, அர்ஜுனனோட மனநிலை மாறி இருக்கு. அர்ஜுனோட மனநிலை மாறி இருக்கு. தெரியுது மாதாஜி. அர்ஜுனனுடைய மனநிலை மாறி இருக்கு. ஓகே, என்னவா மாறி இருக்கு? போர் புரியணும்னு நினைக்கிறது. சொல்லிட்டாரா அவரு? செயல்திறன். இல்ல, முதல் பாகத்துல அர்ஜுனன் அவருக்கு இருந்த 5 இயலாமை பத்தின விஷயங்கள், இரக்கம், இன்பமின்மை, பாவச்செயல், இருமனம், குடும்ப பாரம்பரியம், இது எல்லாத்தையும் கிருஷ்ணர் அட்ரஸ் பண்றார். இரக்கத்துக்கு நான் உடல் இல்லை, நீ உயிர் தான், உடல் இல்லை, ஸோ அதனால நீ இரக்கம் காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அப்புறம் இன்பமில்லை அப்படிங்கிற அந்த இதுக்கு இந்த இது பண்ணுனா சொர்க்கம் இல்லது ராஜ்யம் கிடைக்கும். ஸோ இது ரெண்டுமே கிடைக்கும் போது இன்பம் இல்லாமைக்கு இது பண்ண முடியும் அப்படின்னு. பாவச்செயல்னு சொல்கிறதுக்கு அட்ரஸ் பண்ணுறது என்னென்னா, பக்தியாக செயல்படுறது எதுவுமே பாவம் கிடையாது. பக்தியோடு நீ பண்ணக்கூடிய எந்த விஷயமே பாவ கணக்கில் வராது. நீ எந்த விஷயமே பகவானோட திருநாமத்தோட சேர்ந்து பண்ணும்போது அது பாவச்செயலில் வராது. அதுக்கப்புறம் அவர் 2 மனசோட. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்க. வேற யாராவது ட்ரை பண்றீங்களா? ஹரே கிருஷ்ணா. பகவானை பத்தி ஒரு டெஃபினிஷன் நிறைய நல்லா இருந்துச்சு. ஓகே, என்ன டெஃபினிஷன்? அதாவது பாத்தீங்கன்னா, பகவான்னா என்ன அர்த்தம், எதுக்காக நம்ம பகவான்னு கூப்பிடுறோம் அப்படிங்கிற அந்த வேல்யூபுளான ஒரு மதிப்பு நமக்கு தெரிய ஆரம்பிச்சது. என்னென்ன 6 விஷயங்கள் அது அவர்கிட்ட முழுமையாக பூரணமாக இருக்கு, அதனால அவரை அதனாலதான் நம்ம பகவான் சொல்றோம். பகவானுக்கு அர்த்தமே தெரியாம நம்ம வாழ்ந்துட்டு இருந்ததுனால என்னன்னு சொல்லுங்க, அந்த 6 விஷயம் என்னன்னு சொல்லுங்க. அது உங்க வாயில் சொன்னாதான் நல்லா இருக்கு. நாங்க சொல்றது இன்னும் அந்த அழகு, அறிவு, துறவு, புகழ், வலிமை. அழகு, அறிவு, புகழ், வலிமை, துறவு. இன்னும் 1 விஷயம் என்னது? ஆறு விஷயம் பார்த்தோம் இல்லையா? இன்னொரு விஷயம் என்னது? யார் சொல்றீங்க? கருணைதான். கருணை இல்ல. செல்வம், புகழ், பலம், அழகு, அறிவு மற்றும் தியாகம். துறவுன்னு பார்த்துட்டோமே, 5 தானே வருது அப்ப கூட. செல்வம், புகழ், பலம், அழகு, அறிவு, தியாகம். ஓகே, ஸோ அழகு, அறிவு, புகழ், பலம், செல்வம், துறவு, 6 விஷயங்கள் பார்த்தோம் இல்லையா? ஓகே, பேக் டு அந்த பழைய கொஸ்டின். 5 காரணங்கள் சொன்னார் மாதாஜி. ஆல்ரெடி சொல்லிட்டாங்க. இரக்கம், இன்பமின்மை. இரக்கம்ன்றது நீ யாரையும் கொல்லல, உடல் அழியக்கூடியது, ஆன்மா நித்தியமானதுன்னு சொல்லிட்டார். இன்பமின்மைன்னு சொன்னதுக்கு மாதாஜி சொல்லிட்டாங்க, போர்க்களத்துல இறந்துட்டோம் அப்படின்னா சொர்க்கம், வெற்றி அடைஞ்சிட்டா இந்த ராஜ்யத்தை பரிபாலனை பண்ணலாம், அதனால இன்பம் தான் இருக்கு, அங்க இன்பமின்மையே கிடையாது அப்படின்னு சொல்லியாச்சு. 3வது விஷயம்
பாவச்செயல் சொன்னாங்க. அதுக்கு என்ன ஜஸ்டிஃபிகேஷன் சொன்னார் அவர்? என்ன ஜஸ்டிஃபிகேஷன் சொன்னார்? நீ ஒரு சத்திரியனுக்கு உண்டான கடமையை செய்யணும். என்னது? தர்மத்தை நிலைநாட்டணும், மக்களை வந்து ஒரு சரியான ஆன்மீக பாதையில வழி நடத்தணும். ஓகே. 5வது விஷயம், சாரி 3 சொல்லியாச்சு. 4வது விஷயம் வர்ணாசங்கரத்துக்கு என்ன சொன்னார்? குடும்ப பாரம்பரியத்துக்கு என்ன சொன்னார்? பெண்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த மாதிரி அதர்மத்தில் இருக்கிறத வந்து நீங்க தடுத்து நிறுத்தி ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும். இதை நம்ம விட்டுட்டோம்னா இதுதான் வர்ணாசங்கரம். தேவையற்ற சமூகம் வர்றதுக்கு இதுதான் வந்து ஒரு முன்னுதாரணமா இருக்கும். அதனால இந்த மாதிரியான செயல்களை ஒழிக்கணும், இருமனம். அதை குழம்பி இருக்கும்போது பகவான் நான் சொல்றேன், அதனால பகவானுடைய பாவத்துல உன்னுடைய செயலை பண்ணு. இன்னும் வேற என்னென்ன விஷயங்கள், இது தவிர்த்து வேற என்னென்ன விஷயங்கள் உங்க மனசுல நின்று இருக்கு நேத்தோடதுல? குயிக்கா சொல்லுங்க பார்க்கலாம், அப்புறம் இன்னைக்கு கிளாஸ் லேட் ஆயிடும். ஹரே கிருஷ்ணா. வேற எதுவும் இல்லையா? வேற என்னென்ன விஷயங்கள் புரிஞ்சிருக்கு? பிரபு சொன்னாங்க இல்லையா பகவான்றதை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு. வேற என்ன விஷயங்கள்? சொல்லுங்க. கடமையை செய்யணும், பலனை எதிர்பார்க்க கூடாது. உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்யறதுக்கு தான் உனக்கு அதிகாரம் இருக்கு. அதன் மூலமாக வரக்கூடிய பலன் மேல உனக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்றார். அந்த பலன் வெற்றியாகவும் இருக்கலாம், தோல்வியாகவும் இருக்கலாம் இல்லையா? ஓகே. ஸோ இன்னைக்கு நம்ம 3வது அத்தியாயம் பார்க்க போகின்றோம். இந்த அத்தியாயத்துல வந்து கர்ம யோகம் அப்படின்னு பார்க்குறோம். 43 ஸ்லோகங்கள். முதல் அத்தியாயத்துல 46 ஸ்லோகங்கள், 2வது அத்தியாயத்துல 72 ஸ்லோகங்கள், இதுல 43 ஸ்லோகங்கள். இந்த அத்தியாயத்தோட தலைப்பு கர்ம யோகம். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா பகவத்கீதை மதன மாதாஜி, குமுதா மாதாஜி 2 பேருமே நான் வந்து கோஹோஸ்ட் பண்ணியிருக்கேன். ஈவன் பிரேம் பிரபு கூட கோஹோஸ்ட் பண்ணியிருக்கேன் முன்னாடியே வந்ததுனால. எதனா பேக்ரவுண்ட் நாய்ஸ் வந்ததுன்னா கொஞ்சம் அவங்கள மியூட் பண்ணிடுங்க. மேபி அவங்க ஏதாவது வேலையில் இருக்கும்போது தெரியாம கைப்பற்றுங்க, அவங்கள மியூட் பண்ணிடுங்க. ஓகே. நம்ம என்ன பார்த்தோம்னா சாங்கிய யோகம் 72 ஸ்லோகங்களை கொண்டது. பகவத்கீதையில மொத்தம் 18 அத்தியாயங்கள் இருக்கு. அது முதல் 6 அத்தியாயம், மத்தியில இருக்கக்கூடிய 6 அத்தியாயம், கடைசியாக இருக்கக்கூடிய 6 அத்தியாயம், அப்படி நம்ம வகைப்படுத்தலாம். இப்ப பகவத்கீதை வந்து எதனோட ஒப்பிடுறாங்க அப்படின்னாக்கா ஒரு நகைப்பெட்டி கூட ஒப்பிடுறாங்க. நகைப்பெட்டி இருக்கு இல்லையா, அதுல எது ரொம்ப ரொம்ப உச்சிதமானது, எது ரொம்ப உயர்ந்தது? ஒரு நகைப்பெட்டினா அதுல எது ரொம்ப முக்கியமான ஒன்று? அதுல என்னென்ன பாகங்கள் இருக்கும்? குயிக்கா சொல்லுங்க பார்க்கலாம். இடைப்பட்ட பகுதி தான் முக்கியமானது. மத்தியில பாதுகாக்கக்கூடிய பொருள் தான் முக்கியமானது. ஹரி ஹரி போல். ஓகே. ஸோ அதோட மேல் மூடியது இருக்கும், கீழே இருக்கக்கூடிய அடிப்பகுதி, மத்தியில் இருக்கக்கூடிய பாகத்துல தான் நம்ம நகையெல்லாம் வைக்கிறோம் இல்லையா? அதுதான் வந்து ரொம்ப முக்கியமான பகுதி. பிரபு மாதாஜியும் சொன்னது போல. ஸோ அதுல வந்து முதல் 6 அத்தியாயங்கள் கர்ம யோகத்தை நமக்கு சொல்லித்தருது. யோகம் அப்படின்னாலே பக்தனையும் பகவானையும், ஜீவாத்மாவையும் பரமாத்மாவையும் இணைக்கக்கூடிய எந்த ஒரு செயலுமே யோகம். அது என்னவாக இருக்கலாம்? நவவித பக்தி தொண்டு, பகவானை பத்தி கேட்கறதாக இருக்கலாம், அவருக்காக பிரசாதம் பண்றதாக இருக்கலாம், அவருக்காக மாலை தொடுக்கிறதாக இருக்கலாம், அவருக்காக பாடல் பாடுறதா இருக்கலாம். எந்த ஒரு செயல் நம்மையும் பகவானையும் இணைக்கின்றதோ அது பேர் யோகம் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இதில் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 18 அத்தியாயங்கள முதல் 6 அத்தியாயங்கள் வந்து நமக்கு கர்ம யோகம், நம்மளுடைய செயல்கள் எப்படி இருக்கணும் அப்படின்றத சொல்லித்தருது. அந்த மத்தியில் இருக்கக்கூடிய 6 அத்தியாயங்கள் பக்தி யோகம். அதுதான் ரொம்ப ரொம்ப சிரேஷ்டமானது, விசேஷமானது. பக்தினா என்ன, பக்தியில என்னென்ன நிலைகள்லாம் இருக்கு, நாம எப்படி மற்ற யோகத்தெல்லாம் விடுத்து பகவானிடத்துல பக்தி யோகம் பண்ணணும், அதனால வரக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்றத சொல்லுது. கடைசியாக இருக்கக்கூடிய 6 அத்தியாயங்கள் ஞான யோகம். அந்த உயர்ந்த ஞானத்தை தெரிந்து கொண்டு பகவானிடத்துல சரணாகதி பண்ணணும் அப்படின்றத பார்க்குறோம். ஸோ இதுல நம்ம முதல் 6 அத்தியாயத்துல இன்னைக்கு 3வது அத்தியாயத்துல இருக்கோம். கர்மம் அப்படின்னாலே செயல்கள். அந்த செயல்களை எப்படி யோகமாக மாற்ற முடியும்? நாம சாதாரணமாக செய்யக்கூடிய செயல்களை பகவானுடைய பாவத்துல செய்யும்போது அது தூய்மையாக மாறுகின்றது. ஸோ இன்னைக்கு கிளாஸ்க்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்த கொடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். பகவானுடைய கருணையினால இன்னையோட நம்ம மேடம். ஜெய ராதா மாதவா ஜய குஞ்ச பிஹாரி ஜய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி यशोदनन्दन व्रज जनरञ्जन
यमुनतीरा वनचारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा इन्नोட क्लास நம்ம பிரணத்தி மந்திரத்தோட ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकथामह्यं तथादिसुपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगणरघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं श्रीकृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगणललिता श्रीविशाखान्वितां च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगद्पदे गोपेश गोपिका कान्त राधा कान्त नमस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुतदेवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो महावदन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरे त्विषे नमः. नमो ब्रह्मण्यदेवाय को ब्रह्मणहिताय च जगतिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिनि. नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेषशून्यवादी पाश्चात्यदेशधारिणि. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. கீதா மகாத்மியமும் இந்த ஸ்லோகத்தை அந்த 3வது அத்தியாயத்தில் இருக்கிற ஸ்லோகத்தையும் கடைசியாக நம்ம பார்க்கலாம். ஓகே, நம்ம இந்த கிளிம்சஸ் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். 5 காரணங்கள், அதற்கு வந்து பகவான் சொன்ன விளக்கம் அதை நம்ம பார்த்தோம். கடைசியாக அர்ஜுனன் வந்து கேட்குறார், நாம் ஒரு செயலில் ஈடுபட வேண்டாம் நினைச்சாலும் ஏதோ ஒன்றால் நம்ம என்ன பண்ணுறோம், வீழ்ச்சி அடைகின்றோம், அதற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்குறார். அதற்கு பகவான் சொல்கிறார், இந்த புலன்கள் 5 புலன்கள், கண் காது மூக்கு நாக்கு தொடு உணர்வு, இந்த புலன்கள் ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து ஈடுபாடு கொள்வது. அப்போது அது மேலே என்ன ஆகுது, அதீதமான ஒரு பற்று, அந்த பற்றின் மூலமாக அது மேலே என்ன வந்தது, எனக்கு பெரிய காமம் பேராசை வந்துடுது. அதை நான் அடைய முடியாத பட்சத்துலையோ இல்லை அதுக்கு ஏதாவது ஊறு விளைவிக்கும் போது நான் கோபப்படுறேன். அந்த கோபம் வரும்போது நான் ஒரு மயங்கிய நிலையில் தள்ளப்பட்டு என்னுடைய ஞானம் குழம்பி போகுது, நினைவு குழம்பி போய் வீழ்ச்சி அடைந்து விடுகின்றேன், அறிவிழந்து வீழ்ச்சி அடைந்து விடுகின்றேன். அதுக்கு எக்ஸாம்பிள் என்ன பார்த்தோம் நேத்து, யாராவது சொல்றீங்களா? என்ன எக்ஸாம்பிள் பார்த்தோம்? கார். ஒருத்தர் வந்து இந்த தன்னுடைய குழந்தைக்கு இது பண்றது கூட அவர் என்ன பண்றாரு, குழந்தை அடிக்கிறோன்றது கூட தெரியல அவருக்கு. ஏற்கனவே வந்து சில்வாசல்ல இருக்கும்போது அங்கே வந்து நாங்கள் ஜெயிலுக்கெல்லாம் போய் சிறைச்சாலையெல்லாம் போய் கூட அங்கெல்லாம் கூட பிரச்சாரம் பண்ணோம். அப்போ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் சின்ன இள வயது தான், அவர்கிட்ட கேட்டோம், எப்படி நீங்கள் வந்து இங்கே சிறைச்சாலையில் உங்களுக்கு தண்டனைன் போது அவர் சொல்கிறார், அவங்களுக்கு ஈவினிங் ஒரு பழக்கம் இருக்குது, சொல்லுவாங்க இல்லையா, உன் நண்பனை பற்றி உன்னை பற்றி சொல்கிறேன்ட்டு. ஸோ அவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து ஒவ்வொரு நாளும் ஆன் ரொட்டேஷனில் இவங்க இந்த மது அருந்தக்கூடிய பழக்கம். ஸோ அதனால் என்ன பண்ணியிருக்காங்க, ஒவ்வொரு நாளும் ரொட்டேஷனில் வாங்கும்போது இவர் வாங்கி தர வேண்டிய தருணம், ஆனால் அவர்கிட்ட கையில் காசு இல்லை, செல்வம் இல்லாததுனால அவர் என்ன பண்ணுறாரு, அவருடைய நண்பரே வந்து வாங்கி தர சொல்கிறார். அவரும் அதே மாதிரி பண்ணிட்டு என்ன பண்ணுறார், கோவத்தில் இவரை ஒரு இழிவாக பேசுகிறார். அதை இவரால் தாங்கவே முடியல. அதனால் என்ன பண்ணுறார், அங்கே அதே எந்த பாட்டில் அவங்க இது பண்ணாங்களோ அதே பாட்டில் எடுத்து அவர் அந்த இடத்துல குத்திட்டார். 25 வயசோ என்னமோ தான் ஆகுது. ஊர் விட்டு ஊர் வந்து குடும்பத்துக்காக அவங்க இது பண்ணும்போது இந்த மாதிரியான சகவாசங்களால, கெட்ட சகவாசங்களால அவரும் இறந்துட்டார். இவருடைய வாழ்க்கையும் ஃபுல்லாக ஆயுள் தண்டனை ஜெயிலில் இருக்கான். ஸோ இது வந்து நிதர்சனம். இப்போ நாங்கள் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த ஒரு கேஸ்.
ஸோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? இங்க அவர் எந்த புலனால அவர் இங்க பாதிக்கப்பட்டிருக்கார்? யாராவது சொல்ல முடியுமா? எந்த புலன்? என்ன எக்ஸாம்பிள் இங்க நம்ம பார்க்கிறோம்? நாக்கு. நாக்கு. சுவை. நாக்கு, அந்த சுவை வேணும் நம்ம கிட்ட இல்லைனாலும் விரலுக்கேத்த வீக்கம். ஆனா இல்லைனாலும் என்ன பண்றாரு? அவர் போறாரு அதையும் மீறி. அதே நண்பனை சொன்ன உடனே அங்க பாருங்க அந்த நாக்கு, அது அந்த டேஸ்ட், அது மேல அவருக்கு ஒரு காமம் வருகின்றது இல்லையா? நாக்கு, அந்த டேஸ்ட், அது மேல ஒரு அது குடிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு இது. அது கிடைக்காத பட்சத்துல யாராவது தாழ்வா பேசும்போது அவங்க மேல கோபம், அந்த கோபத்தினால மயங்கி போறாரு. சொல்றாரு, நான் என்ன பண்ணேன்னு எனக்கே தெரியல, ஆனா இப்ப நான் வருத்தப்படுறேன். என்னுடைய உற்ற நண்பனை இழந்து விட்டேன், குடும்பத்தை இழந்துட்டேன், நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன், என்ன நம்பிதான் என்னோட ஃபேமிலியே இருக்கு, ஆனா நான் இங்க வந்து மாட்டின்னு இருக்கேன். நினைவு குழம்பி அறிவு இழந்து வீழ்ச்சடைகின்றார். இதெல்லாம் நிதர்சனமான உதாரணங்கள் அப்படின்னு பார்க்குறோம். ஓகே, ஸோ இங்க பகவான் சொன்னார் இல்லையா, கடமையை செய் பலனை எதிர்பார்க்க, அதெல்லாம் சொல்றார். ஸோ இப்போ அர்ஜுனனுக்கு திருப்பி சந்தேகம் வருகின்றது. நம்ம பகவத்கீதை முழுவதும் பார்த்தீங்கன்னா கேள்வி பதிலாகத்தான் இருக்கும். ஸோ அவர் கேட்குறார், எது வந்து சிறந்தது, துரத்தல் அல்லது செயலை செய்வது? ரெண்டுத்தையும் ஒரே மாதிரி சொல்றீங்க, ஏகம் வத. நீங்க என்ன சொல்றீங்க, செயலற்ற தன்மை சிறந்ததா அல்லது செயல்களை செய்வது சிறந்ததா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். பகவான் சொல்றார், நிஷ்காம கர்மயோகம் ஞான யோகத்தை விட உயர்ந்தது. நிஷ்காம கர்மயோகம், அதாவது ஒரு செயலை செய்யும் போது அதுல வரக்கூடிய பலன் மேல பற்றில்லாம இருக்கிறது ஞான யோகத்தை காட்டிலும் உயர்ந்தது. ஞான யோகம் என்னது? பகவானை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கிறது. ஸோ அதை காட்டிலும் அதை நான் ப்ராக்டிக்கலாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறேன் இல்லையா, பற்றற்று நம்ம கடமை செய்யணும், நாம் பகவானுடைய ஒரு அங்கம், நான் அப்படின்ற நான் எனது அந்த அகங்காரம் அமக்காரம்லாம் இருக்கக்கூடாதுன்னு நம்ம படிக்கிறோம், ஞானத்தை வளர்த்துக்கிறோம். அதை ப்ராக்டிக்கலாக இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது அதுதான் உயர்ந்தது இந்த ஞான யோகத்தை காட்டிலும் அப்படின்னு பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் அவர் என்ன சொல்கிறார், 3 வகையான மக்கள், கர்ம மேதைகள், கர்ம யோகிகள், ஞானிகள், அவங்கள பற்றிலாம் பார்க்க போகிறோம். கர்ம காண்டம்னா என்ன, கர்ம யோகம்னா என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். நாம் எதற்காக ஒரு முன்னுதாரணமாக வாழணும் அப்படின்றத சொல்ல போகிறார். மீண்டும் அவர் இங்கே வந்து யார் மிகப்பெரிய எதிரி அப்படின்னு சொல்லி அர்ஜுனன் கேட்குறார். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் நாம் இன்னையோட அத்தியாயத்தில் பார்க்குறோம். ஸோ நேத்தையோட அத்தியாயத்தில் நம்மளுடைய புரிதல் என்ன, வாழ்வியல் பாடம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய நண்பர்கள், நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுக்கணும், அந்த புலன்களை கட்டுப்படுத்த வேண்டும். அதுக்கு தான் நமக்கு வந்து பிரபுபாதர் ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி கொடுத்துருக்கார். பிரபுபாதர் நமக்கு கொடுத்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளையே அறியாமல் நாம் அந்த தர்மத்தின் வழியில் அதெல்லாம் நம்மளை நடத்தி செல்லும். 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்கள், ஒழுக்க விதிமுறைகளை அவர் சொல்லியிருக்கார். என்ன அப்படின்னாக்கா, தர்மத்தின் வழி நடக்கணும் 4 விஷயங்கள். என்ன? மது அருந்தக்கூடாது, தகாத பாலுறவு கூடாது, ஒருவனுக்கு ஒருத்தின் இருக்கு இல்லையா, தகாத பாலுறவு கூடாது, மாமிசம் அருந்தக்கூடாது, புலால் உண்பதை தவிர்த்தல் வேண்டும், சூது இருக்கக்கூடாது, சூது இருந்ததுன்னா அங்கே உண்மை இல்லாமல் போயிடும். இதெல்லாம் தர்மத்தோட 4 தூண்கள். மது அருந்தக்கூடாது, ஏன்னா மது அருந்திட்டேன்னா நான் நானாவே இருக்க மாட்டேன். தகாத பாலுறவு கூடாது, ஒருவனுக்கு ஒருத்தி. அதுலேயும் நம்ம வந்து புலன்களை கட்டுப்படுத்த முடியாமல், அது நமக்கும் மனுஷ விலங்குகளுக்கும் என்ன ஒரு வேறுபாடு, அதனால தகாத பாலுறவு கூடாது, புலால் உண்பதை தவிர்த்தல் வேண்டும். அது இருந்துச்சுன்னா நமக்கு இரக்கம் கருணைன்ற குணம் போயிடும். கடைசியாக நம்ம பார்க்குறது வந்து சூது இருக்கக்கூடாது, மற்றவங்களை ஏமாற்றக்கூடாது, நேர்மை இல்லாமல் போயிடும். அதனால் ஸோ அந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிளை பிரபுபாதர் நமக்கு கொடுத்துருக்கார். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. அத திருத்தீயோத்தியாய கர்மயோக நாம. ஓகே, முதல் ஸ்லோகம் யாராவது வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. अर्जुन उवाच जायसी चेत् कर्मणस्ते मता बुद्धिर्जनार्दन तत्किं कर्मणि कोरे मां नियोजयसि केशवः. அர்ஜுனன் சொல்றார். இங்க பாருங்க, அர்ஜுனன் பகவானை எப்படியெல்லாம் வர்ணிக்கின்றார். ஜனார்தனா, மக்களை காக்கக்கூடியவர், ஜெகநாதா, இந்த லோகத்தை ஆளக்கூடியவர், ஜனார்தனா, கேசவா. கேசவா அப்படின்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேசி அப்படின்ற அரக்கனை கொன்றவர்னு சொல்லலாம், அழகிய கூந்தலை கொண்டவர்னு சொல்லலாம். பலனோக்கு செயல்களை, பலனை எதிர்பார்த்து நாம் செய்யக்கூடிய செயல்களை காட்டிலும் புத்தி சிறந்தது அப்படின்னு சொன்னீங்கன்னா, என்னை ஏன் இந்த போரில் பலவந்தமாக நீங்கள் ஈடுபடுத்துறீங்க? ஏன்னா இந்த போர் எதனால வருது? இது ஆக்சுவலாக ஒரு குடும்பத்துக்கு நடுவில் நடக்கக்கூடிய பிரச்சனை. அதனால மகாபாரதத்தில் இங்க இருக்கக்கூடிய அனைவருமே இறந்து போவாங்க.
குமுதா மாதாஜி பார்த்துக்கோங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ அவர் இங்கே சொல்கிறார், இந்த போரில் என்னை ஏன் பலவந்தமாக ஈடுபடுத்துறீங்க? ஏன்னா அந்த போர் முடிஞ்சதுக்கப்புறம் எதையோ ஒரு பலனை எதிர்பார்த்து தானே நான் இருக்கேன். நீங்கள் புத்தி அந்த பலன் நோக்கு செயல்களை விட இந்த புத்தி சிறந்ததுன்னு சொல்கிறீங்களே, அப்போ ஏன் என்னை பலவந்தமாக ஈடுபடுத்துறீங்க அப்படின்னு கேட்குறார். அதுக்கு வந்து பகவான் வந்து அடுத்த 3வது ஸ்லோகத்திலிருந்து சொல்ல போகிறார். இங்கே சொல்கிறார், 2 வழியும் ஒரே மாதிரி சொல்கிறதுனால எனக்கு புத்தி பேதலிக்கின்றது. எனக்கு நன்மை தரக்கூடியது எதுவோ யாமி ஸ்ரேனேவ வாக்கியேன, ஸோ சரியான வழியை எனக்கு காட்டக்கூடியது எதுவோ அதை நீங்கள் எனக்கு முடிவாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அர்ஜுனன் வந்து இங்கே ஸ்ரீ கிருஷ்ணர் இடத்துல கேட்குறார். ஓகே, இங்கே நம்ம ஒரு பிக்சர் பார்க்குறோம், தெரியுதா? ஹரே கிருஷ்ணா. தெரியுதுங்க மாதாஜி. சொல்லுங்க, என்ன தெரியுது? இதை பார்க்கும்போது என்ன நம்மளுக்கு புரிதல் வருகின்றது? பார்க்கும்போது என்ன தெரியுது? இந்த 5 குதிரையும் அடக்கி ஆள 5 வேணுங்கிறதுக்கு புலன்கள். control பண்ணலாம். வெரி குட். 5 புலன்கள், 5 குதிரைகள். சூப்பர். வேற குதிரை மட்டும் தான் தெரியுதா? 5 புலன்களையும் நம்மளுடைய நுண் அறிவு எனும் மனக்கட்டுப்பாட்டால் அடக்கி ஆள வேணும். கரெக்ட். நன்றி பிரபு, நன்றி மாதாஜி. இப்ப நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும். 5 குதிரைகள் பூட்டின ஒரு ரதம் இருக்கு. 5 குதிரையும் 5 வழியில இழுத்துட்டு போகுது அப்படின்னா அந்த நாம எங்க போய் சேரணுமோ அங்க போய் சேர முடியுமா? முடியாதா? முடியாது மாதாஜி. முடியாது. அப்போ அந்த 5ஐயும் ஒருங்கிணைக்கிறதுக்கு ஒரு கயிறு வேணும், கடிவாளம் வேணும் இல்லையா? அதை கட்டுப்படுத்துறது அதுதான் இந்த மனம். அதை சரியா ஸ்ட்ராங்கா அதை பிடிச்சு நிறுத்துறதுக்கு ஒரு ஆள் வேணும். கயிறு கடிவாளம் மட்டும் இருந்தா போதுமா? அதை ரதத்தை ஓட்டுறதுக்கு ஒரு ஆளும் வேணும் இல்லையா? அதுதான் வந்து புத்தி. யார் அந்த ரதத்தில் அமர்ந்து பிரயாணம் செய்யறது? இந்த ஜீவாத்மா. ஸோ இந்த உடல்ல 5 புலன்கள் இருக்கு. இந்த 5 புலன்களையும் வந்து கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் எது அப்படின்னாக்கா இந்த மனம். மனது நமக்கு வந்து நண்பனாகவும் இருக்கும், எதிரியாகவும் இருக்கும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம காலையில எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தத்தில் பக்தியெல்லாம் செய்யணும் அப்படின்னு நமக்கு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. 12 வருடங்கள் தொடர்ந்து நம்ம மங்களார்த்தி பார்த்தோம் அப்படின்னா நாம வைகுண்ட பதவி பிராப்தம் நமக்கு நிச்சயமாக இருக்குன்னு சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. இல்லைன்னா நம்ம மீண்டும் இந்த பிறப்பு இறப்பு சுழற்சியில மூழ்குவோம், இது நமக்கு தெரியும். ஆனா காலையில அலாரம் வைக்கிறோம், ஆனா நம்மளால எந்திரிக்க முடிய மாட்டேங்குது. ஏன் அப்படின்னா இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கிக்கிறேன் நான். மனசங்க வந்து என்ன பண்ணுது? என்ன இழுக்குது, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கலாம். ஆனா புத்தி என்ன பண்ணும்? இல்லை, கரெக்டா எந்திரி, மங்களார்த்தி ஒரு 1/2 hour பார்த்துட்டு சாண்டிங் முடிச்சுட்டு அப்புறம் தான் மற்ற வேலை. ஸோ புத்தி நம்மளை சரியான வழியில கொண்டு போகும். மனசு என்ன பண்ணும்? புலன்கள் இழுக்கிற நிலவுக்கு அது போயிடுத்து அப்படின்னாக்கா அங்கே ஒரு வீழ்ச்சி அடைகின்றோம் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இந்த புலன்கள் தான் அது போகிற போக்கில் நம்ம எடுத்துகிட்டு போகும். அதை நம்ம சரியாக கட்டுப்படுத்தக்கூடிய கடிவாளம் மனம். அந்த கடிவாளத்தையும் பிடிச்சிட்டு இருக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும், அதுதான் வந்து புத்தி. அப்படி இருந்தாதான் இந்த உடலுக்குள்ளார இருக்கக்கூடிய ஜீவாத்மா எங்கே போய் சேரணுமோ அந்த இடத்த சரியாக போய் சேர முடியும். ஸோ இதை நம்ம எதில் நம்ம பயன்படுத்தணும்? புலன்களை இப்போ நம்ம பார்க்குறோம். சத்தியுகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருடைய ஆயுட்காலமும் 50,000 வருடங்கள்லாம் அமர்ந்து தியானம் பண்ணாங்க. அவங்களுக்கு ஆயுட்காலம் அதிகம், 1,00,000 வருடங்கள் ஒவ்வொருத்தங்களுக்கும். ஆனால் இந்த கலியுகத்தில் 50 வயது தாண்டினாலே பெரிய விஷயமா இருக்கு. ஆன் அண்ட் ஆவரேஜ் 100 இயர்ஸ்ன்னு பார்க்குறோம். கலியுகம், திரேதாயுகம் 1000, துவாபரயுகம் 1000, திரேதாயுகம் 10,000, கலியுகம் 1,00,000 வருடம். அப்படியே 0 ஆட் பண்ணிட்டே போக வேண்டியதான். அப்போ அவங்களுக்கு நிறைய வருடங்கள் இருந்ததுனால என்ன பண்ணாங்க? அமைதியாக ஒரு இடத்துல இருந்து தியானம் பண்ணி மனசுக்குள்ளார இருக்கக்கூடிய பரமாத்மா மேலே தியானம் பண்ணி அந்த யுகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தவம் தான் வந்து யுக தர்மமாக இருந்துச்சு. ஆனால் கலியுகத்தில் நம்ம எங்கேயாவது அமர்ந்து தியானம் பண்ண முடியுமா? தியானம் வேண்டாம். ஒரு 5 நிமிஷம் மொபைல் இல்லாமல் நம்மளால இருக்க முடியுதா? இல்லை. ஸோ அப்போ அந்த கலியுகத்தில் நம்மளை எப்படி தூய்மைப்படுத்திக்கிறது அப்படின்னா 5 புலன்களை கட்டுப்படுத்த முடியுமா அப்படின்னாக்கா முடியவே முடியாது. அப்போ அதை என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா இந்த 5 புலன்களையும் பகவானுடைய கைங்கரியத்தில் பகவானுடைய சேவையில் நம்ம ஈடுபடுத்தும் போது அது ஆட்டோமேட்டிக்காக வந்து பியூரிஃபை ஆகுது. அந்த கண்களை வந்து நாம் காலையில் அர்ச்ச விக்கிரக வழிபாடு பார்ப்பதற்காகவும் அவருடைய நாம ரூப குணநிலைகளை பற்றி வாசிக்கிறதுக்காகவும் கண்களை வந்து உபயோகப்படுத்தணும். மூக்கு நம்ம பார்த்தோம், முதல் நாள் கிளாஸ்லேயே நம்ம பார்த்தோம் இல்லையா? சனத்குமாரர்கள் வந்து அந்த பிரம்மன் நிலையில் இருந்தாங்களா?
அது வந்து பூரணமான புரிதல் கிடையாது. பிரம்மா, பரமாத்மா, பரமபுருஷர், பகவான் அந்த பரமபுருஷர்ன்ற ரூபத்துல புரிந்து கொள்வதுதான் சரியான ஒரு புரிதல். அப்போ பகவான் வைகுண்ட லோகத்துல இருந்து உள்ள இருந்து வரார். ஜெய விஜயர்கள்கிட்ட அவங்களோட வாக்குவாதம் நடக்கும்போது அதை அறிந்து கொண்டு பகவான் ஓடி வருகின்றார். அவருடைய தாமரை திருப்பாதங்கள்ல இருக்கக்கூடிய துளசியோட வாசம் பட்டு அவங்க என்ன பண்றாங்க, தூய பக்தர்களாக மாறிவிட்டாங்க சனத்குமாரர்கள் அப்படின்னு பார்க்கணும். இந்த கதை வரப்போறதுல பார்க்கலாம். ஸோ இந்த மூக்கு அப்படின்றத வந்து என்ன பண்ணணும், பகவானுக்கு அமைத்த, நீங்க கோவில் எல்லாம் போனீங்கன்னா தெரியும், காலையில மங்களார்த்தி பண்ணும்போது நரசிம்ம பகவானுக்கு வந்து அந்த வாசனை திரவியங்கள் இது பண்ணுவாங்க, அதை நமக்கு கையில பூசி விடுவாங்க அந்த இது ஆர்த்தி முடிச்ச உடனே. ஸோ அதை முகர்றது. அப்போ இந்த மூக்குன்ற அந்த புலன் வந்து பியூரிஃபை ஆகுது. காது பகவானுடைய நாம ரூப குணங்களை வந்து கேட்கறதுக்காக உபயோகப்படுத்துறது. பிரபு மாதாஜி வந்து சாண்டிங் பண்ணாங்க. நம்ம வந்து ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. நம்ம வாயால சொல்றத வந்து இந்த காது கேட்கணும். அப்படிதான் இந்த மனசு இதுல லயிக்கணும். இல்லைன்னா அது பாட்டு எங்கெங்கயோ அலைப்பாஞ்சுக்கிட்டே இருக்கும் இல்லையா. ஸோ இந்த காதை வந்து இப்படி தூய்மைப்படுத்துறது. கைகளை எப்படி தூய்மைப்படுத்துறது, பகவானுக்காக கைங்கரியம் பண்றது, அவருக்காக மாலை தொடுக்கிறதா இருக்கட்டும், அவருக்காக பிரசாதம் பண்றதா இருக்கட்டும். எனக்கு நல்லா ஸ்டிச்சிங் தெரியும் அப்படின்னாக்கா அந்த இதை வந்து நம்ம பகவானுக்காக கைங்கரியத்துல உபயோகப்படுத்துறது. அதே மாதிரி வாய் வந்து நம்ம என்ன பண்றது, 2 விஷயம். ஒன்று பிரசாதம் எடுத்துக்கிறது, இன்னொன்று வந்து பகவானை பத்தி புகழ்ந்து சொல்றது. ஸோ அதற்காக இந்த நாக்கை உபயோகப்படுத்துறது. ஸோ இந்த 5 புலன்களை கிருஷ்ண பக்தியில் ஈடுபடுத்தும் போது, பகவானுடைய கைங்கரியத்துல ஈடுபடுத்தும் போது அது தன்னால பியூரிஃபை ஆயிடும். அது தவிர்த்து இந்த அஷ்டாங்க யோகத்தில் இருக்க மாதிரி யோகிகள் நிலைக்கெல்லாம் நம்ம வந்து கலியுகத்துல ரொம்ப, ஏன்னா கலியுகத்தோட தன்மையே அப்படிதான் இருக்கு. அப்போ அதுல நான் வந்து புலன்களை எல்லாம் கட்டுப்படுத்தி நான் மனசை ஒருமுகப்படுத்தி 8 நிலைகள் 6வது அத்தியாயத்துல படிப்போம். அதெல்லாம் இந்த கலியுகத்துல சாத்தியம் அல்ல. அப்ப நம்ம எப்படி இதை பியூரிஃபை பண்றது அப்படின்னாக்கா, அதை இந்த 5 புலன்களை பகவானுடைய கைங்கரியத்துல உபயோகப்படுத்துறதுனால. அவையார் என்ன சொல்லியிருக்காங்க, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம சாஸ்திரத்திலையும் பார்க்குறோம், 84 லட்சம் ஜீவராசிகளாக ஒரு உயிர்வாழி பிறக்குது. ஒரு 84 லட்சம் உடல்களை வந்து அது எடுக்குதுன்னு பார்க்கணும். அதுல மனுஷ ரூபம் மட்டுமே 4 லட்சம். அப்போ எத்தனையோ ஜென்மத்துல இருந்த கலங்கள் நம்ம கிட்ட இருக்கு. தெரிந்தோ தெரியாமலோ நாம யாரையாவது கஷ்டப்படுத்திருக்கலாம். ஸோ அந்த அறியாமையெல்லாம் போகணும் அப்படின்னாக்கா, நமக்கு உள்ளார இருக்கக்கூடிய பரமாத்மாவை நாம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அது நிறைய அழுக்கு மூட்டைகள் சுமந்துன்னு இருக்குது. அதெல்லாம் கிளியர் பண்ணணும் அப்படின்னா, எவ்வளவுக்கு எவ்வளவு பகவானுடைய சேவையில நாம நம்மளை ஈடுபடுத்திக் கொள்கின்றோமோ அப்போ இந்த கலங்கங்கள்லாம் போய், அறியாமை குணம் நம்மளை விட்டு போய் உள்ளார இருக்கக்கூடிய பகவானை புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அதனால இந்த 5 புலன்களையும் பகவானுடைய பக்தி தொண்டுக்காக நாம உபயோகப்படுத்தணும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அப்போ இது பியூரிஃபை ஆகின்றது. ஜடபரதருடைய கதை நம்ம அடுத்த நமக்கு ஐ திங்க் 12வது அத்தியாயத்துல வந்து கம்மியான ஸ்லோகங்கள் இருக்கும்போது எல்லா கதையும் நம்ம அன்னைக்கு பார்க்கலாம். ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜடபரதருடைய கதையை நம்ம பார்க்குறோம். புலன்களை வந்து பொய்யா நான் கட்டுப்படுத்துறேன்னு சொல்லி, நானும் ஒரு சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு கட்டுப்படுத்துறேன்னு சொல்லி தன்னையே நம்ம முட்டாளாக்கிக்க முடியாது இந்த கலியுகத்துல இல்லையா. புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி அதே சமயம் புலனின்ப பொருட்களில் மனதை அலைபாய விடுபவன் தன்னையே முட்டாளாக்கி கொள்கின்றான். அவன் போலி மனிதன் என்று அழைக்கப்படுகின்றான். ஒரு கதை கூட இருக்கு. 2 துறவிகள் வந்து ஒரு நதிக்கரையை ஓரமா போயிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு மாதாஜி வந்து என்ன பண்றாங்க, அந்த நதியை கடக்கிறதுக்கு பயப்படுறாங்க. அப்போ ஒரு துறவி என்ன பண்றார், அந்த தாயை எடுத்துட்டு போய் அடுத்த நதிக்கரையில விட்டுடுறார். விட்டுட்டு இதை இன்னொருத்தர் பார்த்துட்டே இருக்கார். விட்டுட்டு திருப்பி 2 பேரும் ரொம்ப தூரம் நடந்து வராங்க. அவர் அவங்க வந்து சேர வேண்டிய இடம் வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப தூரம் வந்ததுக்கு அப்புறம் அவர் கேட்கிறார், நீ ஒரு துறவியாச்சு, எப்படி அந்த அம்மாவை நீ வந்து தூக்கலாம், எப்படி நீ வந்து ஒரு பெண்ணை தொடலான்னு சொல்லும்போது அவர் சொல்றார், நான் அங்கேயே அந்த அம்மாவை இறக்கி விட்டுட்டேன், ஆனா நீ இவ்வளவு தூரம் எதுக்கு நீ அதை சுமந்துகிட்டே வர அப்படின்னு சொல்லி கேட்கிறார். ஸோ இது எப்படி நம்ம பற்றின்றி நம்மளோட கடமைகளை செய்யறது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். புலனடக்கம் என்பது என்ன அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். அங்க இருந்த தர்மம் என்ன அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ புலன்களை நான் கட்டுப்படுத்துறேன்னு சொல்லிட்டு ஆனா மனசு அலைப்பாய விடுறது, புலனின்ப செயல்களை விடுறது. இப்ப நம்ம சுத்தி பார்க்கறது எல்லாமே போலி சாமியார்கள், நானும் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னவோ விஷயங்கள் பண்றாங்க. மக்களுடைய அறியாமையை நல்லா உபயோகப்படுத்திக்கிறாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகம் அப்படின்ற பெயர்ல பெரிய பெரிய தவறான விஷயங்கள் நிறைய நடக்குதுன்னு பார்க்கணும். ஸோ அதனால சரியான மூலத்திடமிருந்து ஞானத்தை பெறுவது மிக முக்கியமான ஒன்று.
எனக்கு வந்து பக்தியை பற்றி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கெங்கேயோ அந்த அதிகாரப்பூர்வமான இல்லாத ஒரு விஷயங்க கிட்ட போய் நம்ம வந்து ஞானத்தை பெறது எதுக்கு சமம் அப்படின்னா, ஒரு செம்பு பாலில் வந்து ஒரு துளி பாம்போட விஷம் பட்டாலும் அந்த பால் முழுவதும் விஷமாயிடும். ஸோ அப்படிப்பட்ட பௌதீகமான சிந்தனை உள்ள ஒருத்தவங்க கிட்ட இருந்து ஞானத்தை நாம் பெறணும்னு நினைக்கிறது என்ன பண்ணும் அப்படின்னா, நம்மளையும் கலங்கத்தில் கொண்டு போயிடும். உண்மையான ஆன்மீக முன்னேற்றம் இருக்காது. மீண்டும் இந்த பௌதீகத்திலே நாம் உழல்வோம். ஆனால் என்ன பேர் எடுத்துக்குவோம், நானும் ஆன்மீக பயிற்சி பண்ணுறேன் அப்படின்னு. ஸோ அதனால் புலனின்பு பொருட்களை புலன்களை கட்டுப்படுத்துகிறேன்னு இந்த கலியுகத்தில் சொல்கிறது வந்து முடியாத ஒரு விஷயம் அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ எங்கள் பகவான் என்ன சொல்கிறார் அப்படின்னாக்கா, விஷ்ணுவிற்கு அர்ப்பணிக்கக்கூடிய செயல்கள் எல்லாமே நிறைவேற்றப்பட வேண்டும். நம்ம பார்க்குறோம் 4 வர்ணம் 4 ஆசிரமம். எந்த ஆசிரமத்தில் இருந்தாலும் எந்த வர்ணத்தில் இருந்தாலும் நாம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை திருப்திப்படுத்துவதற்காக நமக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்யணும். பகவான் மனித குலத்தை எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டார். அவங்க செவ்வனே நடக்கணுன்றதுக்காக இந்த வர்ணங்களையும் ஆசிரமங்களையும் கொண்டு வர்றார். வர்ணம் என்ன? அது 4 வர்ணம்: பிரம்மச்சரியம், கிரகஸ்த வாழ்க்கை, வானப்பிரஸ்தம், சந்நியாசம். ஒரு மனிதனுடைய வாழ்நாளில் முதல் 25% பிரம்மச்சரியம். அதில் வந்து தர்மத்தின்படி நாம் எப்படி வாழணும் அப்படின்றத நம்ம கற்றுக்குறோம். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை கற்றுக்குறோம். அதற்கு அடுத்த 25% வந்து பார்த்தீங்கன்னா கிரகஸ்த வாழ்க்கை, இல்லறத்தில் நுழைய வேண்டும். அதில் தர்மத்தின்படி எப்படி இல்லற வாழ்க்கை செய்வது, புலன்களை எப்படி கட்டுப்படுத்துறதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். 3வது ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா வானப்பிரஸ்தம். நீங்கள் வந்து ஸ்ரீமத் பாகவதம்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா, கர்தம முனிவர், தேவகுப்தி 2 பேருக்கும் பகவானே வந்து மகனாக பிறக்கின்றார். அவர் சொல்கிறார், எப்போ ஒரு பையன் பிறக்கிறானோ அப்போ நான் வந்து வானப்பிரஸ்தம் எடுத்துக்கொள்வேன். பெரிய ராஜரிஷியாக இருந்தாலுமே சரி, பெரிய அரசனாகவே இருந்தாலுமே சரி, அவங்களோட கடமை முடிஞ்சதுக்கப்புறம் அந்த கடமையை தன்னுடைய மகனுக்கு கொடுத்துட்டு அவ்வளோ ஒரு ராஜபோக வாழ்க்கை வாழ்ந்தாலும் அதெல்லாம் உதறி தள்ளிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, வானப்பிரஸ்த நிலைக்கு போகிறாங்க. காட்டுக்கு சென்று பகவானை தியானித்து ஆன்மீகம் சார்ந்த இது நாள் வரைக்கும் பௌதிகமான உடலுக்கு சேர்ந்ததெல்லாம் நம்ம பண்ணிட்டோம். இப்போ ஆத்மாவிற்கு சேர்ந்த தேவையான செயல்களையும் செய்யணும் இல்லையா? வானப்பிரஸ்த நிலையை எடுத்துக்கிறாங்க. அதற்கு அடுத்த நிலை தான் சந்நியாச நிலை. ஸோ இந்த 4 ஆசிரமங்கள் அப்படின்னு பார்க்குறோம். 4 ஆசிரமம். 4 வர்ணம் என்ன அப்படின்னாக்கா, பிராமணன், சத்திரியன், வைஷ்யன் அண்டு சூத்ரர்கள் அப்படின்னு பார்க்கணும். ஸோ பிராமணர்கள் என்ன பண்ணுவாங்க, சாஸ்திரத்தை படிக்கிறது, மற்றவங்களுக்கு சொல்லித்தரது, அதன்படி வாழ்கிறது. சத்திரியர்கள் என்ன பண்ணுவாங்க, எல்லாரையும் பாதுகாக்க வேண்டும், தர்மத்தின் வழியில் கொண்டு செல்லணும். வைஷ்யர்கள் மற்ற வர்ணங்கள் வாழ்கிறதுக்காக அவங்க என்ன பண்ணுவாங்க, வணிகம் செய்வது, விவசாயம் செய்வது, பசு பராமரிப்பு, அதை பார்க்குறது. சூத்ரர்கள் அனைத்து வர்ணத்தவர்களுக்கும் தேவையான உதவிகளை செய்கிறது. கலியுகத்தில் எல்லாருமே சூத்ரர்கள் தான். பிரபுபாதர் ஒரு சான்றோட சொல்கிறார், எல்லாருமே கலியுகத்தில் சூத்ரர்கள். ஏன்னா பிராமணர்கள் யார் இடத்துலையும் கையேந்தி நிற்க மாட்டாங்க. ஸோ நம்ம ஆனால் இப்போ எல்லாருமே என்ன பண்ணுறோம், யாரோ ஒருத்தரை எதிர்பார்த்து தான் நம்மளோட சம்பளத்துக்காக வேலை செய்கிறோம். அப்போ அதுவே வந்து சூத்ரருக்கு உண்டான தன்மை. இந்த கலியுகத்தில் சூத்ரர்களுக்கு உண்டான தன்மைகளோடு இருந்தாலுமே கூட பகவானுடைய கிருப்பையினால் பக்தர்களுடைய சங்கம் நமக்கு கிடைக்கின்றது, சாஸ்திரம் நமக்கு கிடைக்கின்றது. அதை பயன்படுத்தி கொண்டு இந்த நிலையில் இருந்தாலுமே கூட என்னை நான் எப்படி தூய்மைப்படுத்தி கொண்டு செல்வது, பகவானுடைய நாம ஜபத்தின் மூலமாக பக்தியோட அந்த பாவத்தில் நான் என்ன எப்படி தூய்மைப்படுத்தி செய்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை கற்று தெளிகிறோம் இல்லையா? அதுதான் வந்து பார்த்திங்கன்னா பிராமணத்தன்மை அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ பிறப்பின் அடிப்படையில் இந்த வர்ணங்கள் வந்து கிடையாது. ஒவ்வொருத்தங்களுக்கும் 3 குணங்கள் நம்ம பார்க்கணும். சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். அந்த குணங்களுக்கு ஏற்றாற் போல் இந்த வர்ணங்கள் அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ நம்ம எந்த செயல் எந்த வர்ணத்தில் இருந்தாலும் எந்த ஆசிரமத்தில் இருந்தாலும் நமக்கு உண்டான அந்தந்த வர்ணத்துக்கும் ஆசிரமத்திற்கும் கடமைகள் இருக்குது. அந்த கர்மங்களை எப்படி செய்யணும், பகவானை திருப்தி பண்ணுறதுக்காக. இந்த 4 வர்ணங்கள் இருந்தாலும் அத்தனை பேருடைய நோக்கம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை எப்படி திருப்தி செய்கிறது. எதுக்கு நம்ம இங்கே விஷ்ணுன்னு சொல்கிறாங்க, ஸ்ரீ கிருஷ்ணர் ஏன் கொண்டு வராங்க அப்படின்னாக்கா, ஸ்ரீமத் பாகவதத்தில் வந்து இதுக்கு வந்து வியாக்கியானம் இருக்குது. நம்ம அதை பார்ப்போம். அவருடைய ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், பகவானுடைய அவதாரங்கள் வந்து எண்ணிலடங்காதது. அவருடைய அவதாரம் தான் முதல்ல புருஷ அவதாரம், காரணதகஷாய் விஷ்ணு. அவரிடத்துலேருந்து கர்ப்பதகஷாய் விஷ்ணு, அதுக்கப்புறமா சிரோதகஷாய் விஷ்ணு. ஸோ அந்த விஷ்ணுவை திருப்திப்படுத்துறதுக்காக தான் இந்த வர்ணங்கள். ஸோ நமக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்யணும். எப்போ வந்து ஒரு செடிக்கு தண்ணி ஊற்றணும் அப்படின்னாக்கா, இலைக்கு தண்ணி ஊற்றினா அந்த செடி வந்து நல்லா வளர்ந்துருமா?
இருக்கீங்களா லைன்ல? ஹரே கிருஷ்ணா. வளராது மாதாஜி. தண்ணி எங்க ஊத்தணும்? ரூட்டுக்கு ஊத்துனா தண்ணி வேர்பகுதிக்கு செல்லும் வழியில் ஆ, செயல்பட வேண்டும். அப்போ அந்த வேருக்கு தண்ணி ஊத்தும்போது தான் அந்த செடி நல்லா வளரும் இல்லையா? அதை தவிர்த்து பூக்கோ இலைக்கோ கிளைக்கோ கொடுத்தா அது சரிப்பட்டு வரும். அது போல இந்த நம்ம யஜ்ஞங்கள், யஜ்ஞபதி யார் அப்படின்னாக்கா பகவான் ஸ்ரீகிருஷ்ணன். அவரே வந்து யோகேஸ்வரர் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அந்த பகவானை திருப்திப்படுத்தும் போது ஆட்டோமேட்டிக்காக தேவர்கள் எல்லாருமே வந்து திருப்தி அடைகின்றார்கள். ஏன்னா ஒரு யஜ்ஞம் பண்ணும்போது ஒவ்வொருத்தருக்கும் நாம ஆகுதி கொடுக்கணும். அக்னி தேவன், சூரியன், இந்திரன் எல்லாருக்குமே ஆகுதி கொடுக்கணும். அந்த யஜ்ஞத்தோட மூல இது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணு அப்படின்னு பார்க்கணும், யஜ்ஞபதி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அவர்களுக்கு நாம் வந்து நம்மளுடைய அந்த அந்த நன்றி கடனோடு நம்மளுடைய அர்ப்பணங்களை செய்யும்போது அது வந்து தூய்மை அடைந்து நமக்கு அவங்க மகிழ்ச்சி அடைந்து நமக்கு தேவையான விஷயங்களை வந்து கொடுக்குறாங்க. என்ன நமக்கு தேவை? மழை வேணும். மழை வந்தால் பயிர் விளைவிக்க முடியும். பயிர் விளைவித்தால் வைஷ்யர்கள் வந்து அதை வந்து வணிகம் செய்து மற்றவங்களுக்கு கொடுக்க முடியும். ஸோ இப்படி தேவர்களை வந்து திருப்திப்படுத்துவதன் மூலமாக, பகவான் விஷ்ணுவை திருப்திப்படுத்துவதன் மூலமாக இந்த மனித சமுதாயம் 4 வர்ணமும் 4 ஆசிரமும் செயல்படும் அப்படின்றத பார்க்குறோம். ஓகே, இதை தவிர்த்து நம்ம இங்கே என்ன பார்க்குறோம் அப்படின்னாக்கா 3 விதமான மக்கள். இந்த மாதிரி நிறைய கிளாசிஃபிகேஷன் படிப்போம் த்ரூஅவுட் த ஸ்ரீமத் பகவத்கீதை. ஸோ இங்கே வந்து 3 விதமான மக்களை நம்ம பார்க்குறோம். என்னென்ன அப்படின்னாக்கா இந்த கர்ம மேதிகள், கர்ம காண்டிகள், கர்ம யோகிகள். யார் இந்த கர்ம மேத்திகள்? என்னுடைய புலனின்பத்திற்காக நான் செயலை செய்கிறேன். பகவான் கடவுள் அப்படின்ற கான்செப்ட்லாம் எனக்கு கிடையாது. அப்போ நான் எந்த செயல் செய்தாலும் ஒன்று அதில் எனக்கு பாவம் கிடைக்கும். யாரோ ஒருத்தவங்களை கஷ்டப்படுத்துகிறேன், அதனால எனக்கு பாவம் கிடைக்கும். இல்லை நான் நிறைய தான தர்மம் பண்ணுறேன். நம்ம பார்க்குறோம் இல்லையா, சிலர் ஸ்பெஷலி கோவிட் டைம்லலாம் பார்க்கலாம். கோவிலுக்காக ஒரு டியூப்லைட் கொடுத்துட்டு என்ன பண்ணுவாங்க, அந்த டியூப்லைட் ஃபுல்லாக அவங்களோட பேர் எழுதிடுவாங்க. எதுக்காக டியூப்லைட் போட்டோம்னா அது அந்த வெளிச்சமே வெளியில் தெரியாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி கர்ம மேதிகள் பௌதிகமான ஒரு பாவத்தில் இருக்கவங்க, அவங்களுடைய விருப்பம் என்னவாக இருக்கும்? நான் பண்ணுறேன், நான் இவ்வளோ காசு டொனேஷன் கொடுத்துருக்கேன் தெரியுமா, அந்த சுயநலம், அதில் நானே அனுபவிக்கின்றேன் அப்படின்ற பாவம். பகவானை பற்றின சிந்தனையே இருக்காது. நான் பாவம் பண்ணால் நரகத்துக்கு போவேன், புண்ணியம் பண்ணால் ஸ்வர்க்கத்துக்கு போவேன். ஸோ இதுதான் வந்து கர்ம மேத்திகள் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது வந்து கர்ம காண்டிகள். கர்ம காண்டிகள் என்ன பண்ணுறாங்க? சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அது போல தான் அவங்களோட செயல்கள் இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த யஜ்ஞம் பண்ணால் இவரை திருப்திப்படுத்தலாம், அதன் மூலமாக எனக்கு இந்த பலன் கிடைக்கும். ஸோ இந்த கர்மகாண்டிகள் என்ன பண்ணுறாங்க? பலன்களை எதிர்பார்த்து சாஸ்திரத்தை ஒரு கருவியாக உபயோகப்படுத்தி அவங்களோட செயல்கள் இருக்குது. அப்படி சாஸ்திரத்தைப்படி அவங்க செய்கிறதுனால அவங்க கிட்ட பாவம் இருக்கலாம், இல்லாமலையும் இருக்கலாம். அவங்களுடைய விருப்பமும் பலன்களை எதிர்பார்த்து செய்கிறாங்க செயல்கள். அவங்கக்கிட்டையும் என்ன இருக்குது? நான் சந்தோஷமாக இருக்கணும், என் குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும், அந்த சுயநலம் இருக்குது. அவங்க பகவானையே ஒரு கருவியாக உபயோகப்படுத்துகிறாங்க. இதெல்லாம் பண்ணால் இது கிடைக்கும்னு அது ஃபார்முலா கொடுத்து வச்சுட்டார், அப்போ நான் அந்த தானே ஃபாலோ பண்ணுறேன், வேறு வழி இல்லாமல் நமக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் கிடைக்கணும். ஸோ இவங்க கிட்ட நிறைய பாவம் இருக்கிறதுனால பெரும்பாலும் அவங்க சொர்க்கம் போகிறாங்க. ஏன்னா சாஸ்திரத்தில் உள்ளபடி செயல்களை செய்கிறதுனால. கடைசியாக நம்ம பார்க்கக்கூடியது கர்மயோகிகள். யாரை பார்த்தோம்? கர்ம மேத்திகள், பௌதீக வாழ்க்கையில் ரொம்ப பற்றோடு இருக்கவங்க. கர்ம காண்டிகள், சாஸ்திரத்தில் சொன்னதுபடி தான் அவங்க செயல்படுறாங்க. கடைசியாக கர்மயோகிகள். கர்மயோகிகள் அவங்களோட இது எப்படி இருக்கும் அப்படின்னா, எனக்கு ஒரு சேவை கிடைச்சிருக்குன்னா இது பகவான் மூலமாக எனக்கு கிடைச்ச சேவை, அதனால் இதில் என்ன இருந்தாலும் அது பகவானுக்கே பொருந்தும். யாராவது என்னை வந்து நல்லா புகழ்ந்துட்டானா, நான் எவ்வளோ பெருசாக பண்ணிட்டேன் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. இந்த கர்ம யோகிகள் வந்து எப்படி நினைக்கிறாங்க? என்னுடைய செயலை பகவானுக்காக நான் செய்கிறேன். நம்ம ஆல்ரெடி யோகம்னா என்னன்னு பார்த்துட்டோம் இல்லையா? அவங்க எப்பவும் அந்த கிருஷ்ண உணர்விலே இருக்காங்க. அதனால அவங்களுக்கு பாவமும் கிடையாது, புண்ணியமும் கிடையாது, நோ எஃபெக்ட். அதனால என்ன ஆகும்? நாம பகவானிடத்திலே மீண்டும் செல்கின்றோம். ஏன்னா பௌதீகத்துல தானே நான் செஞ்சேன் அப்படின்னா ஒரு பாவமோ புண்ணியமோ இருந்ததுன்னா இந்த லோகத்திலே பிறப்பேன், இல்லை இதுக்கு கீழே லோகம் போகலாம், அல்லது இதுக்கு மேலே இருக்கக்கூடிய லோகம் போகலாம். ஆனால் நான் தான் எதையுமே யோசிக்கலையே, என்ன கிடைச்சதோ அதை அவருக்காக செய்கிறேன் அப்படின்னு பார்க்குறோம். இன்னைக்கு கூட நாங்கள் ஸ்ரீமத் பாகவதம் படிக்கும்போது கஜேந்திர மோக்ஷம் கதை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நேற்று கூட நம்ம ஜஸ்ட் ஒரு கிளிம்ஸ் பார்த்தோம், இன்னும் வரப்போகிற கிளாஸில் நம்ம பார்க்கலாம். அவர் முற்பிறவில ஒரு இந்திரத்யும்னன், ஒரு அரசனாக இருந்தார். மௌன விரதம் கொண்டு பகவானை பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கார். அப்போ அங்க வந்து அகஸ்திய முனிவர் தன்னுடைய சகாக்களோட வரார், சீடர்களோட வரார். ஆனா இவர் என்ன பண்றார்? மௌன விரதத்துல இருந்ததுனால அவர் சரியா கவனிக்க முடியல.
அவர் ஒரு தூய பக்தர். அகஸ்தியர் என்ன பண்றார், சாபம் கொடுத்துட்டு போயிடுறார். நீ ஒரு யானை மாதிரி இரு, தலையை ஆட்டின்னு இருக்காருல்ல, அதனால நீ யானை மாதிரி இருன்னு சொல்லிட்டு போயிடுறார். தூய பக்தர்கள் கொடுக்கக்கூடிய சாபம் கூட ஒரு வரம். அதனால என்னாச்சு, அடுத்த பிரிவில் பகவானுடைய சாட்சாத் பகவானுடைய ஸ்பர்ஷம் பட்டு பகவானுக்கு உண்டான அந்த சாரூபிய முக்தி, 5 வகையான முக்தியை பார்க்குறோம். அவரை மாதிரியே 4 கரங்கள் கொண்டு பகவான மாதிரியே அவர் வந்து ஆன்மீக லோகத்துக்கு செல்கின்றார் அப்படின்னு. இதில் என்ன பார்க்கணும்னா, கஜேந்திரன் அந்த இந்திரத்யும்னன் என்ன நினைச்சாருன்னா, எது நடந்தாலும் அது பகவானுடைய இஷ்டம் இல்லாமல் நடக்காது இல்லையா. ஸோ இவர் எனக்கு சாபம் கொடுத்தாலும், இவர் எப்படி சாபம் கொடுக்கலாம், சண்டை போடல, மனசு வருத்தப்படலை, அது என்ன நடந்தாலும் நல்லது, ஓகே அவ்வளோதான். ஸோ அவர் என்ன நினச்சிட்டார், எதையுமே அவர் வந்து இது பண்ணல. பரீட்சித் மகாராஜரும் அப்படித்தான். சாக்ஷாத் பகவான் அவர் குழந்தையா அம்மாவோட கர்ப்பப்பையில் இருக்கார், உத்தரையோட வயிற்றில் இருக்கும்போது, கர்ப்பத்தில் சிசுவாக இருக்கும்போது அஸ்வத்தாமர் என்ன பண்ணுறார், பிரம்மாஸ்திரத்தை ஏவி விட்டுட்டார். ஒரு புழு பூச்சி கூட இருக்கக்கூடாது பாண்டவர்கள் இதில், வயிற்றுக்குள்ளையா இருக்கு அந்த குழந்தை, தோ கொள்றேன் பார் அப்படின்ட்டு அமிச்சிட்டார். பாகி பாகி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, உத்தரை ஸ்ரீ கிருஷ்ணர் கிளம்ப போறார் துவாரகா, அவர் காலில் போய் பிடிக்கிறாங்க. இந்த மாதிரி எனக்கு வயிற்றுல ஏதோ பயங்கர உஷ்ணம் வருதுன்னு உடனே அவர் என்ன பண்றார், உஷ்ணம் வருதுன்னு அவர் என்ன பண்றார், உள்ள போய் என்ன பண்றார், பரீட்சித் மகாராஜரை பாதுகாக்கின்றார். அப்படியாக அந்த குழந்தை காப்பாற்றப்பட்டது. வெளியில வந்த உடனே அவர் ஒவ்வொருத்தரையா பரிச்சித்து பரிச்சித்து பார்க்கறாராம். இவர்தான் என்ன குழந்தையா இருக்கும்போது உள்ள காப்பாத்தினவரா, ஒரு அங்குட் இந்த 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 கட்டவிரல் சைஸ் தானே இருந்தாரு, இவர் தான் அவரான்னு சொல்லிட்டு அது குழந்தை ஒவ்வொருத்தரையா பரிச்சித்து பரிச்சித்து பார்த்துச்சான், எக்ஸாமின் பண்ணி பார்த்துச்சான். அதனால அவர் பரீட்சித்து. இன்னும் நிறைய வியாக்கியானங்கள் இருக்கு அந்த வார்த்தைக்கு. ஸோ இங்கே நம்ம என்ன பார்க்குறோன்னா, அப்படி பகவானாலேயே நேரடியாக காப்பாற்றப்பட்ட பரீட்சித் மகாராஜர் ஒரு 5 வயது சமீக்ஷி முனிவருடைய பிள்ளை கொடுத்த சாபத்தை, எனக்கு 7 நாளில் வந்து பாம்பு தீண்டி நான் வந்து இறந்து போயிடுவேன்னு அவர் எந்த ஒரு மனசஞ்சலமும் கிடையாது. உடனே தன்னுடைய அரசாங்கத்தை எல்லாம் எடுத்து தன்னுடைய அடுத்த மகனுக்கு வந்து என்ன பண்ணுறார், ஜனமேஜயன் அவருக்கு வந்து என்ன பட்டாபிஷேகம் செய்து வச்சுட்டு நேர கங்கை நதிக்கரையை பார்த்து வடக்கு நோக்கி இருக்க போறேன்னு போய் அமர்ந்து விட்டார். ஸோ தூய பக்தர்கள் என்ன நடந்தாலும் அது பகவானுடைய கருணை அப்படின்னு எடுத்துக்குவாங்க. அதனால அவங்களுக்கு பாவமும் கிடையாது, புண்ணியமும் கிடையாது. நான் இப்போ கோவப்பட்டு எதுனா பண்ணாதானே அதனால எனக்கு பாவமோ புண்ணியமோ கிடைக்கும், அங்கே கிடையாது. அவங்க எந்த செயல் செய்தாலும் பற்றின்றி தன்னுடைய செயல்களை செய்கிறாங்க. எதுக்குமே தான் உரிமையாளன் அப்படின்ற எண்ணம் அவங்க கிட்ட கிடையாது. அதனால அவங்க யாரால பயன்படுத்தப்படுகின்றார்கள், பகவானால உபயோகப்படுத்தப்படுறாங்க. இங்க இந்த கர்ம காண்டிகள் என்ன பண்றாங்க, பகவான ஒரு ஆளா எடுத்துக்கிறாங்க. ஆனா இங்க வந்து இந்த தூய பக்தர்களுடைய நிலையை மக்களுக்கு எடுத்து சொல்வதற்காக பகவான் அவங்கள பக்தர்களாக உபயோகப்படுத்துகின்றார். இதன் மூலமாக அவங்க என்ன பண்றாங்க, முக்தியை தான் அடைகின்றார்கள் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ நம்ம வந்து இந்த யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட பொருட்களை எடுத்துக்கொள்வதனால தூய்மை அடைகின்றோம் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ என்ன இங்கே வந்து அந்த யாக சக்கரம் இங்கே பார்க்கலாம். பகவானிடத்திலிருந்து புருஷ அவதாரம் காரணதகஷாய் விஷ்ணு, கர்ப்பதகஷாய் விஷ்ணு, அவருடைய நாபி கமலம், அவருடைய தொப்புள்ள தான் இன்னொரு தடவை கிளாஸில் நம்ம பார்க்கலாம். 14 லோகங்கள் வருது. அதனுடைய கடைசியில் சத்தியலோகம் பிரம்மா இருக்கார். பிரம்மாவிற்கு வேதங்களை வந்து மானசீகமாக பகவான் சொல்லித்தர, அந்த வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு எல்லாருக்கும் இடப்பட்ட கடமைகள் என்னன்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த கடமைகளை அவங்க செய்யும்போது யஜ்ஞம் செய்யணும் கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும். அந்த யஜ்ஞம் செய்யும்போது தேவர்கள் திருப்தி அடைந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, மழையை கொடுக்குறாங்க. அந்த மழையின் மூலமாக தானியங்கள் விளைவிக்கப்படுகின்றது. அதை கொண்டு நாம் சமைத்து பகவானுக்கு நைவேத்தியம் செய்து பிரசாதமாக எடுத்துக்கொள்ளும் போது நாம் எதுலேயுமே வந்து எந்த கர்மிக் ரியாக்ஷன்லையும் ஆட்கொள்ளப்படுறது இல்லை. நம்ம வந்து பெருசாக சொல்லிக்க முடியாது, நான்வெஜ் சாப்பிட, நான் பியூர் வெஜிடேரியன், நம்ம அப்படி சொல்லிக்கொள்ளவே முடியாது. இப்போ வெஜிடபிள்ஸ்லேயும் வந்து பழங்கள் காய்கறிகள்லேயும் கூட அதுக்கும் ஒரு உணர்வு இருக்குது இல்லையா. என்ன அந்த உணர்வோட டிகிரி வந்து வேரி ஆகும். ஒரு ஆட்டையோ அல்லது கோழியவோ கொல்லும்போது அது எவ்வளோ தூரம் கதறுது. அதே சமயத்தில் ஒரு காய்கறியோ அல்லது வந்து ஒரு பழங்களோ எடுக்கும்போது அதுக்கும் உணர்வு இருக்குது, உயிர் இருக்குது இல்லையா. அதனால தான் நாம் என்ன பண்ணுறோம், நம்ம பிரசாதம் செய்து பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணி அதை நாம் பிரசாதமாக உட்கொள்கின்றோம். அதனால நம்மளோட அந்த கர்மிக் ரியாக்ஷன் அங்கே நல்லிஃபை ஆகுது. ஸோ இதுதான் வந்து யாக சக்கரம். நேற்று நம்ம வந்து இந்த காம மீட்சினா என்னன்றதை நம்ம பார்த்தோம். இன்னைக்கு முக்கியமானது வந்து இந்த யாக சக்கரம் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ எல்லாருக்கும் ஒரு முன்னுதாரணமாக நம்ம வந்து இட்டு செல்லணும் அப்படின்னு. அந்த முக்குணங்களை பற்றிலாம் நம்ம இன்னும் ரொம்ப டீட்டெயிலாக அடுத்தடுத்த கிளாஸில் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ அர்ஜுனன் வந்து கேட்குறார், ஒரு யார் வந்து மிகப்பெரிய எதிரி அப்படின்னு சொல்கிறார்.
ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்றாங்க காமம் தான் மிகப்பெரிய எதிரி. காமம்னா என்ன? உடனே அந்த வெறும் பெண் சார்ந்த விஷயம் நம்ம எடுத்துக்க வேண்டாம். எந்த ஒரு விஷயத்தின் மேல அசைக்க முடியாத அதீதமான பேராசை இருக்கோ அது பேரு காமம். ஸோ மண், பொன், பெண் எல்லாத்து மேலுமே வந்து காமம் வந்து ரொம்ப ஈஸியான ஒன்றா இருக்குது. அது எதுலேருந்து உருவாகுது அப்படின்னாக்கா இந்த ரஜகுணத்துலேருந்து உருவாகுது. அது உருவாகி அதை அடைய முடியாத பட்சத்தில் அது கோபமாக மாறி நம்மளை ஒரு இழிவு பாதைக்கு எடுத்து செல்கின்றது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இந்த காமத்தை 3 நிலைகளில் நம்ம பார்க்குறோம். அதாவது ஒரு நெருப்பு இருந்தால் இல்லாமல் புகைமா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. இப்போ ஒரு சிலருக்கு நம்ம பார்த்தோம், முதல் நாள் வந்து 53 பேர் இருந்தாங்க இல்லையா. இன்னைக்கு படிப்படியாக அது குறைஞ்சிக்கிட்டே வருது. இன்னும் நம்ம 18 நாள் போகும்போது உண்மையான தூய பக்தியில் இருக்கணும்னு யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க கண்டிப்பாக நம்ம கூட இருப்பாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 நிலைகள் இருக்குது. என்னென்னா ஃபஸ்ட்டு வந்து உள்ளார அந்த பக்தி பண்ணணும் அப்படின்ற அந்த ஆசை இருக்கும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு பௌதிகமான கலங்கங்களால் ஆட்கொள்ளப்பட்டிருக்கோம். ஆனால் அந்த பக்தி ரொம்ப தீவிரமாக இருக்கும்போது இது வந்து ஏதோ ஒரு இப்போ நம்ம ஒரு கிளாஸில் எப்படி வந்தோம் அப்படிலாம் இல்லை. பகவான் இவங்களுக்கு இந்த சமயத்தில் இதன் மூலமாக பிராப்தம் இருக்குது அப்படின்னா அது கண்டிப்பாக நடக்கும் இல்லையா. 15 வருஷம் கழிச்சு பிரபு வந்து சொன்னாங்க, மாதாஜி சொன்னாங்க 17 வருஷம் கழிச்சு. இதெல்லாம் ஆல்ரெடி நிர்ணயிக்கப்பட்டது. ஸோ இது ஏதாவது ஒரு வகையில் அவங்கள வந்து பக்திக்கு கொண்டு வரது பகவானுடைய கருணை இல்லாமல் கண்டிப்பாக நடக்காது. ஸோ இப்போ இந்த தெரிஞ்ச உடனே ஓகே, இந்த பௌதிகமான விஷயங்களில் எப்படி நான் என்னுடைய யாரையும் வந்து பகவானோ இல்லை பிரபுபாதரோ சொல்லலை வீட்டை விட்டு வந்துடணும்னோ, அதே எந்த நிலையில் நாம் இருக்கின்றோமோ, ஒரு மனைவியாகவோ கணவனாகவோ தாயாகவோ தந்தையாகவோ எந்த நிலையில் நாம் இருக்கின்றோமோ அதே நிலையிலிருந்து அந்த குடும்பத்தோடு சேர்ந்து எப்படி பக்தி செய்யணும், என்னுடைய கடமையை பற்றில்லாமல் எப்படி செய்யணுன்ற சொல்லித்தரக்கூடிய கலை தான் இது. ஸோ பிரபுபாதர் வந்து நமக்கு ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு, ஆர்ட் ஆஃப் டையிங். ஏன்னா இந்த இறப்புக்கு அப்புறம் மறுபடியும் நமக்கு பிறப்பு இருக்குது. ஸோ அதுக்கு நம்மளை எப்படி தயார்படுத்திக்கிறது தான் வந்து இஸ்கானோட மெயின் இதுன்னு பார்க்குறோம், பற்றின்று கடமைகளை செய்கிறது. ஸோ இந்த முதல் இது எப்போ நமக்கு உள்ளார வந்து அந்த பக்தின்றது இருந்துகிட்டே இருக்கும். ஸோ எப்போ பக்தர்களுடைய சங்கம் ஆச்சாரியர்களோட சங்கம் வரும்போது அது ஆட்டோமேட்டிக்காக நல்லா கொழுந்து விட்டு எரியும் போது இந்த கலங்கங்கள்லாம் காணாமல் போயிடும், இந்த புகையெல்லாம் காணாமல் போயிடும். அது முதல் நிலை. இரண்டாவது நிலை என்ன அப்படின்னாக்கா, ஒரு கண்ணாடி மேலே படிந்திருக்கக்கூடிய அழுக்கு ஒரு ஈரத்தமை கொண்டு மீண்டும் மீண்டும் அதை துடைக்கும் போது அது தூய கண்ணாடியாக மாறிடுது, ரொம்ப பளபளப்பாக மாறிடுது. அது போல் சில சமயம் நம்ம நல்லா போயிட்டே இருக்க மாதிரி இருக்கும், திரும்பி வீழ்ச்சி வரும், திரும்பி போயிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அதனால பக்தர்களுடைய சங்கம் ரொம்ப முக்கியம். பக்தி பாவத்தில் நாம் வந்து செயல்கள் செய்கிறது முக்கியம். அப்படி மீண்டும் மீண்டும் விழுந்தாலும் மீண்டும் எழுவேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி திரும்பி நம்ம பக்தி மார்க்கத்தில் இருக்கும்போது அந்த பக்தியிலேருந்து நம்மளை யாராலையும் அசைக்க முடியாது. ஸோ பகவானே நமக்கு வந்து வழிகாட்டுவார். மூன்றாவது நிலை என்ன அப்படின்னா, ஒரு கர்ப்பப்பைக்குள்ள இருக்கக்கூடிய சிசு. இது என்ன அப்படின்னா, எப்படி இந்த விலங்குகள் தாவரங்கள்லாம் பார்க்குறோம் இல்லையா, அவங்களுக்கு கூட பகவான் முக்தி கொடுத்துருக்கார். அர்ஜுன மரங்கள் அப்படின்னு பார்க்குறோம். பகவானுடைய முற்றத்தில் கிருஷ்ணர் அவதாரத்தில் அவருடைய முற்றத்தில் இருக்கக்கூடிய 2 அர்ஜுன மரங்களுக்கு நடுவில் அவர் தாமோதர லீலை பண்ணி போகும்போது தான் அந்த மரங்கள் பிளவுபட்டு அதுலேருந்து தேவர்கள் வந்து மோட்சம் அடைகிறாங்கன்னு பார்க்குறோம். ஸோ இது வந்து விலங்குகள் தாவரங்களுக்கு உள்ளார கூட கிருஷ்ண பக்தி இருக்குது. ஆனால் அது ரொம்ப நாள் எடுக்கும். எப்படி யூட்ரஸாக கண்ட்ராக்ட் பண்ணி பேபியை வெளியில் வந்தால் தான் உண்டு இல்லையா, குழந்தை நானாக வெளியில் வரணும்னு எந்த குழந்தையும் வெளில வரதில்லை. அதுபோல் இந்த காமம் ரொம்ப அதிகமாக இருக்குது, அறியாமையில் ரொம்ப மூழ்கி போயிருக்கும். அப்போது அது வந்து பகவானுடைய அகாரணமான கருணை, அதீதமான கருணை, காரணமற்ற கருணை இருந்தாலொழிய அவங்க பக்தியில் வர முடியாது. ஸோ இந்த மாதிரி 3 நிலைகளில் நம்ம வந்து இந்த காமத்தை பார்க்கலாம். நெருப்பை சுற்றி இருக்கக்கூடிய புகை, கண்ணாடி மேலே இருக்கக்கூடிய தூசு, கர்ப்பப்பைக்குள்ளே இருக்கக்கூடிய சிசு, அந்த மாதிரி 3 நிலைகளில் நாம் பார்க்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் விட பார்க்கும்போது இந்த உடலை காட்டிலும் மிக உயர்ந்தது புலன்கள், ரொம்ப ஸ்ட்ராங்கானது. அந்த புலனை காட்டிலும் உயர்ந்தது மனசு, மனசை காட்டிலும் உயர்ந்தது புத்தி, புத்தியை காட்டிலும் உயர்ந்தது இந்த ஆத்மா, ஆன்மீக தலம். அதை தான் நம்ம ஃபர்ஸ்ட் பிக்சரில் பார்த்தோம் இல்லையா. ஸோ இதெல்லாம் தாண்டி உயர்ந்தது வந்து அந்த ஜீவாத்மா. ஸோ ஜீவாத்மாவுக்கு எப்போ நான் பகவானுடைய அங்கம்ன்றது புரியுதோ அப்போ இதெல்லாம் விடுத்து அது வேகமாக பகவான் இடத்துல வந்துடும். அந்த மாதிரி இந்த ஜடப்புலன்கள், மனம், புத்தி ஆகியவற்றை விட உயர்ந்தவனாக தன்னை உணர்ந்து, நீ ரொம்ப ஸ்ட்ராங்கானவன், இந்த ஜீவாத்மா ரொம்ப ஸ்ட்ராங்கானது. ஸோ நீ இதை எல்லாம் தாண்டி நீ இப்போ இந்த கண்ணு பார்க்கறதுனால இது என்னுடைய ஃபேமிலி நீ வந்து ஒரு ஆசிலேட் ஆகிற இல்லையா,
மனமும் புத்தியும் பேதலிக்குதுன்ற இல்லையா, அதெல்லாம் தாண்டி நீ வந்து ஒரு சிறந்த ஜீவாத்மான்றதை புரிந்து கொள். ஸோ பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா. ஒரு இதுலேயும் அவர் என்ன பண்ணுவார்னா, அர்ஜுனனை வந்து கொஞ்சி பேசுவார். அர்ஜுனனை வந்து பார்த்தீங்கன்னா மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருப்பார். இதுலேருந்து நாம் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம், நாமளும் மற்றவங்க கிட்ட வந்து ஏதாவது பேசினாங்கன்னா உடனே அதுக்காக ஒரு இவருக்காக தான் போருக்கே வந்து நிற்கிறோம். அந்த சமயத்தில் அவர் சொல்கிறார், நான் சண்டை போட மாட்டேன். எவ்வளோ கோவம் வரும் நமக்கு. ஆனால் பகவான் என்ன சொல்கிறார், இந்த மாதிரி கலங்கங்கள்லாம் உனக்கு எங்கேருந்து வந்துச்சு அர்ஜுனான்னு சொல்கிறார். சிரிச்சுக்கிட்டே அவரை வந்து என்ன பண்ணுறார், கவுன்சிலிங் பண்ணுறார். அவரை புகழ்ந்து கவுன்சிலிங் பண்ணுறார் ஒரு இதுலேயும். இங்கே பார்த்தீங்கன்னா பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, இன்னொரு இதில் குட்டாகேஷா, ஒரு உயர்ந்த வம்சத்துலேருந்து வந்தவன், குந்தி மகனே அப்படின்னு சொல்கிறார். பார்த்தா அப்படின்னு சொல்கிறார். ஸோ பிரித்தாவின் மகனே அப்படின்னு சொல்கிறார். பார்த்தா பகவான் அர்ஜுனனுடைய சாரதின்றதுனால பார்த்த சாரதி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இப்படி அவர் சொல்கிறார், பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா தெளிவான ஆன்மீக புத்தினால். ஸோ அந்த புத்தின்றது ரொம்ப முக்கியமானது. ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்டார் இல்லையா, நிஷ்காம கர்மத்தை விட புத்தி யோகம் சிறந்தது. அதை மனசை உறுதிப்படுத்து. காமம்ன்றது வந்து திருப்திப்படுத்த முடியாத எதிரி. அதனால அதை ஆன்மீக பலத்தினால் மட்டும்தான் வெற்றி கொள்ள முடியும். அதனால தூய பக்தர்களோட சங்கத்தில் நாம் கிருஷ்ண பக்தி பண்ணணும்ன்றதை நம்ம பார்க்குறோம். ஓம் தத்சத். ஸ்ரீ இதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரி ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சவ்வாதே கர்மயோகோ நாம அத திருத்தியோத்தியாக. ஸோ இன்னைக்கு துரத்தல், செயலற்ற தன்மை சிறந்ததா அல்லது செயலை செய்கிறது சிறந்ததா, ரெண்டுத்தையும் ஒரே மாதிரி சொல்கிறீங்க நீங்கள், குழப்பமாக இருக்குது. ஏதாச்சும் ஒன்று சொல்லுங்கள். ஏகம் வத அப்படிங்கிறார். ஸோ பகவான் சொல்கிறார், பற்றற்று உன்னுடைய கடமைகளை செய்வது இந்த ஞான யோகத்தை காட்டிலும் உயர்ந்தது. 3 விதமான மக்களை பார்த்தோம், கர்மமேதிகள், கர்மகாண்டிகள், கர்மயோகிகள். இது எல்லாரையும் எதுக்கு இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறார், நீ ஒரு கர்ம யோகியாக இரு, கடமையை செய்ய, பலனை எதிர்பார்க்காதேன்னு சொல்கிறார். ஸோ எல்லாருக்கும் ஒரு முன்னுதாரணமாக இரு அப்படிங்கிறார். சரி, நான் அப்படியே இருக்கணும்னு நினைச்சாலும் எது என்னுடைய பெரிய எதிரி? காமம். அதை 3 நிலைகளில் பார்க்குறோம். அது எங்கேருந்து ஆரம்பிக்குது? ரஜகுணத்திலேருந்து ஆரம்பிக்குது அப்படின்றத பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சகல்பதருப்யஸ்ய கிருபா சிந்துப்யேவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. नित्य गौरव प्रेमानंदे. हरि हरि बोल. हरे कृष्णा. ஓகே, ஏதாவது கேள்விகள் கருத்துக்கள் இருந்தால் கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா.